Audio video clear irukka? Yes, Mataji. Okay, let's start. Hare Krishna. Iskconmangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு எல்லாரையும் உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து டே 7 படிக்க போறோம். சாப்டர் 7 படிக்கலாம். அதுக்கு முன்னாடி பிரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம். இது இஸ்கான்மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டேட்டி. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்சாதி தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சாலகய சக்ஷுர் உன்மீலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இன்னைக்கு வந்து சாப்டர் 7 படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி சாப்டர் 6ல என்ன படிச்சோங்கிறது ஒரு ரீகேப் கொடுத்துறேன். மனம் மனிதனின் இயற்கை, நண்பன் விரோதி. யோகம் மனதை கட்டுப்படுத்துதல், யோகத்தின் ஏணிப்படிகள். அஷ்டாங்க யோகம், உடலுக்கு என்ன தகுதிகள் இருக்கணும், மனதில் தகுதிகள் என்ன இருக்கணும், அர்ஜுனனின் இயலாமையை வெளிப்படுத்துதல், வெற்றியடையாத யோகியின் கதை. ஆன்மீக குடும்பத்தில் பிறக்கிறார். யோகி கிருஷ்ணரின் உள்ளுணர்வுகளுடன் சேராததால் வெற்றி அடைய முடியவில்லை. ஆனால் சொர்க்கலோகத்துக்கு சென்று அனுபவித்த பின் நல்லோர் அல்லது பெரும் செல்வதரின் குடும்பத்தில் பிறக்கிறார். மிக உயர்ந்த யோகம் பக்தி யோகம். அதிகபட்ச பலன்கள், குறைந்தபட்ச பயிற்சி, தகுதிகள் இல்லை, பாவங்கள் அற்றது, கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. நேர இதெல்லாம் பண்ணினாக்க நேர கோலோக பிருந்தாவனம் அப்படின்னு சாப்டர் 6ல நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா. தியான வழிமுறையான அஷ்டாங்க யோகம் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பரமாத்மாவின் இதயத்தில் அமர்ந்துள்ள பகவானின் ரூபம் மீது தியானம் செய்வதாகும். பரம்பனின் முழு உணர்வு நிலையான சமாதியில் இந்த பயிற்சி உச்ச நிலையை அடைகிறது அப்படின்ட்டு நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் 7க்கு பௌதீக மற்றும் ஆன்மீகத்தை சார்ந்த அனைத்தையும் தாங்கி நிற்கும் விசையும் உன்னத காரணமும் பரமசத்தியமும் பகவான் கிருஷ்ணரே. புண்ணிய ஆத்மாக்கள் தங்களது மனதை இரு வழிபாட்டு முறைகளில் திசை திருப்புகின்றனர். இதர வழிபாட்டு முறைகளில் திசை திருப்புகிறார்கள். இன்னைக்கு படிக்க போறதுல கேள்வி ஞானம். ஆரோகணம் அவரோகணம். ஆரோகணம்னா என்ன? இயலாதது, மனிதனின் குறைபாடுகள். அவரோகம்னா அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரை. கிருஷ்ணருடைய சக்திகள் என்ன? கிருஷ்ணரே அனைத்திலும் சாரம். கிருஷ்ணரை ஏற்பவர்கள் யார் தான் ஏற்றுக்கிறார் கிருஷ்ணரை? துயருற்றோர், செல்வம் வேண்டுவோர், இந்த மாதிரி ஒரு 4 பேர் இருக்கா. அதே மாதிரி கிருஷ்ணர் நிராகரிப்பவர்கள் யாரு? அதிமுட்டார்கள், மனிதனில் கடைநிலையோன், மாயைக்கு உட்பட்ட. அதெல்லாம் அப்புறமா இன்னும் 4 இருக்கு, அப்புறமா படிக்கச்சே வரும். ஓகே. யார் பக்தராக முடியும்? முற்பிரிவில் புண்ணியம் செய்தவர்களால் தான் பக்தர்களாக ஆக முடியும். தேவர்களின் வழிபாடு எல்லைக்கு உட்படுத்தது. தற்காலிகமானது. ஏகப்பட்ட ஆசை உள்ளவர்கள் குறைந்த ஓகே ஏகப்பட்ட ஆசைகள் உள்ளவர்கள் வரலாம். தேவர்களை வழிபடுவரலாம். அதாவது அதை மெட்டீரியல் வேர்ல்டில் நமக்கு இதை வேணும் அதை வேணும், நம்ம இந்த சுகத்தை அது கேட்டதெல்லாம் நடக்கும் கிடைக்கும். அதெல்லாம் வந்து இந்த சாப்டரில்
நேத்தி சாப்டர்லயும் படிச்சோம், இன்னைக்கும் அதனோட கண்டினியூஷன் இருக்கு. ஓகே, இன்னைக்கு படிக்க போற சாப்டர் பேரு ஞான விஞ்ஞான யோகம், முழுமையான அறிவு. இதை பற்றி கிருஷ்ணர் பற்றிய அறிவின் மகிமை, பகவான் கிருஷ்ணரின் ஆற்றல் பற்றிய அறிவு, பகவான் கிருஷ்ணரிடம் எப்படி சரணடையணும், தேவ மற்றும் தெய்வ வழிபாடுகள், தேவ மற்றும் தேவி வழிபாடுகள், மாயையிலிருந்து பக்தி, எப்படி மாயிலிருந்து திரும்பி பக்திக்கு, இதெல்லாம் இன்னைக்கு பார்க்கலாம். எஸ்மா 7.1 படிங்க கமலாஜி. Mataji. Shri Bhagavan Uvacha Maya Saktamanaha Partha Yogam Yunjam Madashrayah Asamshayam Samagram Mam Yata Jnasyasi Tachrunu. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், பிரதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயிலுவதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. கிருஷ்ணர் எல்லாவித ஐஸ்வர்யங்களையும் முழுமையாக உடையவர். அவர் எவ்வாறு அத்தகைய ஐஸ்வர்யங்களையும் வெளிப்படுத்துகிறார் என்பது விளக்கப்படுகிறது. கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொள்ளக்கூடிய 4 வித அதிர்ஷ்டசாலிகளும் கிருஷ்ணரை ஒருபோதும் ஏற்காத 4 வித துரதிர்ஷ்டசாலிகளும் இந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்படுகின்றனர். 4 பேர், இதுக்கும் 4 பேர், அதுக்கும் 4 பேர். அதை பற்றி இப்போ டீட்டெயிலாக படிக்கலாம். தற்போது சாதாரண அறிவியும் தெய்வீக அறிவியும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கிறேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவுமே இருக்காது. ஜட உலகம், அதற்கு பின்னுள்ள ஆத்மா, இந்த இரண்டின் மூலம் ஆகியவற்றை அறிவதே முழு அறிவு. முழு அறிவுனா என்ன? சாதாரண ஜட உலகம், அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆத்மா, இதை பற்றி மொத்தமா தெரிஞ்சுக்கிற முழு அறிவையும் நான் உனக்கு விடுகிறேன். அந்த முழு அறிவு நீ கிடைச்சாச்சுன்னா, அந்த திவ்ய ஞானம் கிடைச்சிட்டுனா உனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் உனக்கு எதுவுமே தெரிஞ்சுக்க வேண்டிய இது இருக்காது. எல்லா காரணங்களுக்கும் காரணமாகவும் எல்லாவித யோக பயிற்சிகளின் தியான பொருளாகவும் விளங்கக்கூடிய அறிவின் மூலத்தை அறிந்து கொள்ளும் அளவிற்கு புத்தி உடையவனாக ஒருவன் இருக்கல் வேண்டும். எல்லா காரணங்களுக்கும் காரணத்தை அறியும் போது அறிய வேண்டியவை அனைத்தும் அறியப்பட்டு விடுகின்றன. ஓகே, ஏன் பலரால் கிருஷ்ண உணர்வை அடைய முடியவில்லை? ஏன் அடைய முடியல? நிறைய பேருக்கு யாருக்கா சொல்ல முடியுமா? கிருஷ்ணா கான்சியஸ்குள்ள ஏன் நிறைய பேரால வர முடியல? போதிய அறிவு இல்ல, கிருஷ்ணரை பத்தி நினைக்கிறதே இல்ல. அவர் பௌதிக உலகத்துல எல்லாம் பிறப்பு தொழில மாட்டின்னு இருக்கறதுனால நமக்கு கிருஷ்ணா கான்சியஸ் வரல. ஓகே, ஆயிரம் மனிதர்கள் யாரேனும் ஒருவன் பக்குவப்பட முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவப்படத்தில் கூட யாரேனும் ஒருவனே உண்மையாக அறிகிறான். ஏன்னா கம்ப்ளீட்டா சரண்டர் ஆகுதுல. அவரை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த இதுவே இல்லாதனால்தான் பலரால் கிருஷ்ண உணர்வை அடைய முடியவில்லை. சரண்டர் ஆகிறது கிடையாது. அவள்லாம் பிலீவ் பண்றது கிருஷ்ணர் ஒரு சாதாரண மனுஷன் தானே, அதனால அவர் மேல ஒரு நம்பிக்கை வைக்காம இருக்கா. அதனால தான் பல பேருக்கு முடியல. ஓகே, எஸ் 7.3 படிக்கும். எஸ் மாதாஜி. மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு கஷ்சித் யததி சித்தயே யததம் அபி சித்தானாம் கஷ்சித் மாம் வேதி தத்வதஹ. கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான், எல்லா காரணங்களுக்கும் காரணம். ஆதி புருஷனான கோவிந்தா, ஈஸ்வரா, பரமகிருஷ்ணா, சச்சிதானந்தா விக்கிரகா, அனாதிர் ஆதிர் கோவிந்தா, சர்வ காரணம். பக்தர் அல்லாதவர்களுக்கு அவரை அறிவது மிக கடினம். அதாவது பக்தரா இல்லாதவர்களுக்கு புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அவரை உள்ளடங்கி 8 உறுப்புகளுக்கு பெயரிடுவோம். என்னென்ன நம்மளோட இந்த 8 இது சொல்லி பிரிந்த ஜனசக்திகள்னு சொல்றோம் இல்லையா, அந்த 8 உறுப்புகள் என்னென்ன தெரியும் எல்லாருக்கும். நிலம், நீர், நெருப்பு படிச்சிருக்கோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், அகங்காரம். இந்த 8ம் சேர்ந்தது எனது பிரிந்த ஜனசக்திகளாகும். ஓகே, 7.4 படிங்க கமலா. எஸ் மாதாஜி. பூமிராபோ நலோ வாயுஹு கம்மனோ புத்திர் ஏவச அஹங்கார இதியம் மே பின்னா பிரகிருதி அஷ்டதா.
இந்த ஸ்லோகத்தை உங்களுக்கு இதில் படிச்சுட்டுமா மீனிங்கோட ஒரே நிமிஷம். 7.4 இல்லையா? ஓகே. பூமி, பூமினா நிலம். ஆப்பன நீர். அனல் நெருப்பு. வாயு காற்று. கம்னாக்க ஆகாயம். மனம். புத்தி. ஏவ நிச்சயமாக. மேலும் அகங்காரம். இது இவ்வாறு. இவையெல்லாம். எனது. பின்னான பிரிந்த. பிரகிருதி சக்திகள். அஷ்டதா 8. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜடசக்திகளாகும். இதை இறை விஞ்ஞானமானது இறைவனையும் அவரது பல்வேறு சக்திகளையும் ஆராய்வதாகும். ஜட இயற்கை பிரகிருதி பகவான் பல்வேறு புருஷ அவதாரங்களில் சக்தி என்று அறியப்படுகிறது. சாத்வத் தத்துவங்களில் ஒன்றான தாரத பஞ்சராத்திரத்தில் இது பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. ஜட உலகின் படைப்பிற்காக பகவான் கிருஷ்ணர் 3 விஷ்ணு ரூபங்களில் விரிவடைகிறார். முதல் விரிவங்கமான மகாவிஷ்ணு மகத் தத்துவ எனப்படும் மொத்த ஜடசக்தியை படைக்கின்றார். இரண்டாவது விரிவங்கமான கர்போதகசாயி விஷ்ணு எல்லா பிரபஞ்சத்தின் உள்ளும் நுழைந்து பல்வேறு வேறுபாடுகளை உண்டாக்குகிறார். மூன்றாவது விரிவங்கமான சிரோதகசாயி விஷ்ணு பரமாத்மாவாக அனைத்தும் பிரபஞ்சத்தினுள்ளும் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளார். அவர் அணுக்களுக்குள்ளும் இருக்கிறார். இந்த 3 விஷ்ணுவை அறிபவர் எவரும் ஜட உலக பந்தத்திலிருந்து முக்தி பெற முடியும். ஓகே, அதனால இந்த 3த்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது விசேஷம். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையின் தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மா அக்னி உள்ளடக்கியதாகும். ஓகே, அதாவது இந்த மூணு விஷ்ணுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த 3 விஷ்ணுவும் யாராவது சொல்லவே இப்போ மறுபடியும் மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, சிரோதகசாயி விஷ்ணு. ஆமா, இது 3த்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை அதாவது 7.4 ஸ்லோகத்தினுடைய அதுல வந்தது 3 விஷயங்களை. மகாவிஷ்ணுங்கிறது மொத்த ஜட சக்தியும் படைக்கிறவர் தான், அவர் தான். கர்ப்போதகசாயிங்கிறவர் எல்லா பிரபஞ்சத்திலும் நுழைந்து பல்வேறு வேறுபாடுகளை உண்டாக்குறார். 3வது சிரோதகசாயி விஷ்ணு பரமாத்மாவாக அனைத்து பிரபஞ்சத்தினுள்ளும் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளார். அவர் அணுக்களுக்குள்ளும் இருக்கிறார். இந்த 3 விஷ்ணுவை அறிஞ்சவரெல்லாம் ஜட உலகத்தில் பந்தத்திலிருந்து முக்தி பெற முடியும். அதை தெரிஞ்சுக்கணும். இதுக்கு மேல ஒரு சக்தி இருக்கு. இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று இருக்கு. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையின் தன் சுயநலத்திற்காக உபயோகக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். அதாவது ஜீவாத்மாக்கள் பரமபுருஷின் உயர் இயற்கையை சேர்ந்தவர்கள் என்பது இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் என்று பல ரூபங்களில் தோன்றக்கூடிய ஜடமானது கீழ்நிலை சக்தியாகும். உயிர்வாழிகள் உயர் சக்தியை சார்ந்தவர்கள். Yes, 7.6 படிங்க. Yes, Mataji. Etat yonini bhutani sarvanityupadaraya aham krishnasya jagatah prabhavah pralayastada. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவை. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. எவையெல்லாம் இருக்கின்றதோ அவை அனைத்தும் ஜடமா இருந்தாலும் சரி, ஆத்மாவின் உற்பத்தி பொருட்கள் இருந்தாலும், ஆத்மாவின் படைப்பில் ஆதாரம் ஜடம் ஆத்மாவிலிருந்து படைக்கப்பட்டதாகும். ஜடமாகவும் ஆன்மாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் அவர்தான். ஜடம் ஆத்மாவிலிருந்து படைக்கப்பட்டதாகும். ஸ்லோகம் 7 படிக்க கமலை. Yes, Mataji. மத்தஹ பரதரம் நான்யத் கிஞ்சின் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் ப்ரோத்தம் சூத்ரே மணிகணா இவ. செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல அனைத்தும் என்னையே சார்ந்திருக்கிறது.
முத்துக்கள்லாம் நிறைய வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம். நம்ம இந்த பேர்ல்ஸு, ஃப்ரெஷ் வாட்டர் பேர்ல்ஸு, அந்த பேர்ல் இந்த பேர்லாம் கையில் நிறைய இருக்கு. எல்லாம் உதிரி உதிரியா இருக்கிற முத்தை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளால கையில் வளையலாம் பண்ணி போட்டுக்க முடியுமா? கோத்து போட்டுக்க முடியுமா? பிரேஸ்லெட்டா, இல்லைன்னா காதுக்கு தோடா போட்டுக்க முடியுமா? இல்லைன்னா கழுத்தில் நெக்லஸாக போட்டுக்க முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்குள்ளே என்ன பண்ணுறோம்? ஒருத்தருக்குமே தெரியாத வெளியில் எங்கேயாவது அந்த நூல் உள்ள எதில் கோக்குற ஒயரில் கோக்குறோமே, அது யாருக்காவது கண்ட தெரியுமா? தெரியாது. அந்த அதுக்குள்ளே அந்த நூல் ஒயர் அது நூலுக்குள்ளே கோத்த உடனே அதுக்கு பேர் நெக்லஸ்ன்னு ஆகி அதுக்கு ஒரு அழகு கொடுக்கறது. அந்த அழகு கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? உள்ளே இருக்கிற நூலோ இல்லை அந்த ஒயரோ. அந்த மாதிரி நூலில் முத்துக்கள் கொடுக்குற அனைத்தும் என்னையே எதுவுமே பகவானை சார்ந்து தான் இருக்கு. பகவான் இல்லைனாக்கா இந்த முத்து மாதிரி கிடைக்காது நமக்கு. அப்படிங்கிறது தான் இதில் அண்டர்ஸ்டுட். ஓகே. பரம்பொருள் உருவமா அருவமா என்பதை பற்றி தர்க்கம் பொதுவாக இருந்து வருகிறது. பகவத்கீதையை பொறுத்தவரை பூரண உண்மை புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரே. இது ஒவ்வொரு படியிலும் உறுதி செய்யப்படுகிறது. அவரே ஆதி புருஷர், எல்லா ஆனந்தங்களின் இருப்பிடமான கோவிந்தர், பூரண ஆனந்தமும் அறிவும் நிரம்பிய நித்திய ரூபம், எல்லா காரணங்களுக்கும் காரணமான பரம புருஷரே. ஓகே. அரூபம் எனும் சொல்லியிருக்கு. அரூபவாதிகள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த அரூபம் உருவமற்றதல்ல. மேலே மேற்கோள் கொட்டப்பட்ட பிரம்ம சமீதியில் விளக்கப்பட்டுள்ளது போல் ஆனந்தமும் அறிவும் நிரம்பிய திவ்யமான நித்திய ரூபத்தை குறிப்பிடுகிறது. ஓகே. அந்த பரம புருஷரை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. அவரே மிகவும் உயர்ந்தவர், மிகச் சிறியதை விட சிறியவர், மிக பெரியதை விட பெரியவர். அமைதியான மரத்தினை போன்று நிலை பெற்றுள்ள அவர் திவ்ய வானிற்கு ஒளியூட்டுகிறார். மரம் தனது வேர்களை பரப்புவதைப் போல அவர் தனது எண்ணற்ற சக்திகளை பரப்புகிறார். ஒரு மரத்துல அது நல்லா நிக்கணும்னா அதுக்கு என்ன பண்றது? கீழே முதல்ல ஒரு ஆணி வேர் வருது, அதுக்கப்புறம் சைடு வேர் எல்லாம் வருது. அந்த வந்தா தான் அந்த மரம் செடியா நிற்கும். அந்த மாதிரி அவர் பகவான் எல்லாத்தையும் அவர் வச்சு அந்த ஸ்திரமாக்கி விடுறார். பரமபூரணம் என்பதை முடிவு செய்யலாம். ஸோ இந்த இது தெரிஞ்சு வச்சுக்கோ. நூலில் முத்து கோர்க்கப்பட்டது போல அனைத்தும் கிருஷ்ண பகவானை சார்ந்திருக்கிறது. 7.8 கமலாஜி. Yes, Mataji. Rasoham apsu kaunteya prabhasmi sashi suryayoho pranavaha sarvavedeshu shabdaha ke paurusham nrushu. குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையாகும் சூரிய சந்திரனில் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக இருக்கிறேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதர்கள் திறமையாக இருப்பதும் நானே. எல்லாத்துக்குமே நான் தான் இந்த சாப்டர்ல முழுக்க அவர் சொல்ல போறார். தண்ணிக்கு சுவை இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஆனா தண்ணிக்கு சுவை உண்டு. நீர், உப்பு தண்ணி, நல்ல தண்ணி எல்லாம் பிஸ்லரி வாட்டர் விதமா பிரித்து வச்சுக்கணும். ஆனா அதை குடிச்சு பார்த்தாக்கா அதுக்கு டேஸ்ட் தனியா இருக்கும். நீரின் சுவை சூரிய சந்திரர்களுக்கு, சூரியனுக்கு ஒளி கொடுக்கறதும் அவர் தான், சந்திரன்களுக்கு ஒளி கொடுக்கறதும் அவர் தான். வேத மந்திரங்களில் பிரணவ மொழியாகவும் ஓமாகவும் இருக்கிறார். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதர்கள் திறமையாக இருப்பதும் நானே. திறமையான புத்தியை யூஸ் பண்ணி ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கா அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் யாரு? கிருஷ்ண பகவான் தான். சூரியனுக்கு ஒளியை கொடுக்கிறார். ஆனால் கோலோக விருந்தாவனுக்கு போயிட்டேன்னா அந்த 1000 சூரியனுக்கு உள்ளான ஒளி அங்கே 24 ஹவர்ஸும் இருக்கும். அங்கே சூரிய ஒளியும் வேண்டாம், சந்திர ஒளியும் வேண்டாம், அண்டு இது மின்சாரமும் வேண்டாம். அங்கே எல்லாமே கிருஷ்ணனுடைய ஒளியிலேருந்தே கிடைக்கும் கிருஷ்ணலோகத்தில். பற்பல பௌதிக ஆன்மீக சக்திகளின் மூலம் கடவுள் எங்கும் நிறைப்பவராக எவ்வாறு இருக்கிறார் என்பதை இந்த ஸ்லோகம் விளக்குகிறது. சூரிய சந்திரர்களின் ஒளி பகவானிடமிருந்து வரும் பேரொழியான பிரம்ம ஜோதியிலிருந்து வருவதே. ஏன் பகவான் கிருஷ்ணர் நீரின் சுவையை பற்றி பேசுகிறார்? ஏன் அவர் அதை பற்றி பேசுறார்? நீருக்கு சுவை இருக்குன்னு எதுக்கு சொல்றாரு? ட்ரை பண்ணுங்க. எல்லாம் யாராவது நீருக்கு சுவை இருக்குன்னு சொல்றாரு. பகவானுக்கு படிச்சானா அது நீருக்கு சுவை இருக்கு மாதாஜி. ஆமா, நீருக்கு சுவை இருக்கு. அதாவது எல்லாத்துக்குமே அவர் சுவை கொடுக்கிறார். ஒவ்வொன்றுத்துக்கும் சூரியன்ல இருந்து ஒளி கொடுக்கிறார், சந்திரன்ல இருந்து அதுக்கு ஒளி கொடுக்கிறார். இப்ப படிச்சோம் இல்லையா, அது மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்துச்சு. நீருக்கும் சுவை அவர் கொடுக்கிறார். அது ஏன் அவர் நீருக்கு சுவை கொடுக்கிறார்? அதாவது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், எல்லாத்துக்கும் சுவை கொடுக்கறது நான் தான். அது
தண்ணீருக்கு சுவை கொடுக்கறது நான் தான், சூரியன் சந்திரனுக்கு ஒளி கொடுக்கறது நான் தான், வேத மந்திரங்களுக்கு ஓமா இருக்கிறது நான் தான், ஒலியா இருக்கிறது ஈத்தர் வானிலை, திறன் மனுஷனுக்கு திறமை இருக்குனாக்கா அதுவும் நான் தான், மனம் பூமியில மண் வாசனைன்னு சொல்றோமே அதுக்கெல்லாம் காரணம் யாரு நான் தான், தீக்கு வெப்பம் கொடுக்கறது தான், உயிரினங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கறது நான் தான், அனைத்து சன்னியாசிகளின் தவமா இருக்கிறது நான் தான், அசல் விதை அனைத்து இருப்புகளுக்கும் அசல் விதை நான் தான் தந்தை அப்படின்னு அசல் விதை நான் தான் அப்படிங்கிறார். அனைத்து இருப்புகளுக்கும் நுண்ணறிவாக இருப்பது நான் தான், அனைத்து இருப்புகளுக்கும் அசல் விதையாக இருக்குது, புத்திசாலியா இருக்கிறது நுண்ணறிவு, அனைத்து சக்தி வாய்ந்த ஆண்கள் வீரமா இருக்க, வலுவான ஆர்வம் மற்றும் ஆசை இல்லாம இருக்கிறது வலிமை, தர்ம கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத இல்லற வாழ்க்கை. இது எல்லாத்துக்கும் நான் சொல்லிட்டு கிருஷ்ண பகவான் தன்னை சொல்லிக்கிறார். ஓகே, 7.12 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஏ சைவ சாத்விக பாவ ராஜசாஸ் தாமசாஸ்சயே மத்த ஏவேதி தான் வித்தி நத்வ அகம் தேசு தே மயி. ஓகே, இந்த ஸ்லோகமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஏ சைவ சாத்விகா பாவா, முதல்ல சாத்விக, ரெண்டாவது ராஜசாஸ், அப்புறம் மூணாவது தாமசாஸ்திரி, மத்த ஏவேதி தான் வித்தி நத்வகம் தேசுதே மயி, சத்துவம் ரஜஸ் தமஸ், இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லையா, இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன், நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கம். சரி, இதெல்லாம் நான் தான் சொல்றாரு இல்லையா. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், யாராவது பதில் சொல்லுங்க பார்க்கலாம். சாத்வீகமா இருக்கிறதுக்கும் அதுக்கும் காரணம் நான் தான், ரஜோ குணத்துல இருக்கிறதுக்கும் காரணம் நான் தான், தம குணத்துல இருக்கிறதுக்கு காரணம் நான் தான். ஏன் அவருக்கு தெரியுமில்ல தமோ குணம் தப்புன்ட்டு, அப்போ ஏன் அந்த குணத்தை அது மாதிரி வச்சிருக்காரு, எல்லாருமே சத்துவ குணத்துல வச்சுக்க கூடாதா? ஏன் அப்படி அந்த மாதிரி பண்ணிருக்க? தப்பு செய்யறவங்க ஒருத்தர் தானே அவனை திருத்தறதுக்கு ஒருத்தர் இருப்பான். அவளோட கர்ம வினைகள் மாதாஜி. இல்ல, இங்கேயே இந்த லைனை படிச்சாலேயே புரிஞ்சிடும். எனது சக்தியால் என்பதை அறிவாய். ஒரு விதத்தில் நானே இல்லாம இருந்தாலும் நான் சுதந்திரமானவன். அவளுக்கு எல்லாத்துக்கும் அவர் ஒரு நல்ல பெஸ்ட் டீச்சரா இருக்கார், எல்லாத்தையும் சொல்லி தருவார். சொல்லி தந்துட்டு இதெல்லாம் படைச்சு கொடுத்துருக்காரு. உனக்கு எது வேணுமோ அதை எடுத்து நீ பண்ணிக்கோ, அது உன்னோட இது சுதந்திரம், உனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்கேன். நீங்க தேவதைகளை டெமிகாட்ஸ் எல்லாம் வழிபடுவேல பண்ணுங்க, டெமிகாட்ஸை படைச்சதே நான் தானே, என்னோட இதுல தானே இருக்கு, அவள்லாம் பண்ணுங்கிறது சொல்லி தருவதுக்கும் நான் தான் எனக்கு காரணம், எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுத்துருக்கேன் கம்ப்ளீட்டா அப்படின்னு தான் சொல்றாரு. ஏன் நான் அந்த எல்லாரும் கோலோக விருந்தாவன் போகக்கூடாதா, எதுக்காக அந்த டெமிகாட்ஸை நீங்க பண்றீங்க, நான் எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுத்துருக்கேன், அவளுக்கு எது வேணுமோ அதை எடுத்து அது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு. ஸோ சுதந்திரம் பார்த்தா இம்பார்ட்டன்ட் இருக்கு. கிருஷ்ணரை பற்றி சிலருக்கு ஏன் தெரிவதில்லை? அறியாமையில இருக்கிறதுனால கிருஷ்ணரை பற்றி அறியாமையில இருக்கு. இன்னொன்னு, அவர் மனுஷன் மாதிரியே இருக்கார் இல்லையா, ஹி இஸ் அ பர்சன், நாட் அ 4 கை வச்சு பெரிய விஸ்வரூப தர்சனம் அந்த மாதிரிலாம் காமிச்சிருக்கிறதுல ஒரு ஹி இஸ் அன் ஆர்டினரி பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் அவரை வழிபட மாட்டேங்கிறார். அந்த மாதிரி அவர் என்ன கடவுள்னு எப்படி சொல்ல முடியும்? ஆனா கிருஷ்ணருக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம், நமக்கு அவருக்கு போன ஜென்மத்துல நம்ம எப்படி இருந்தோம், இந்த ஜென்மத்துல எப்படி இருக்கோம், அடுத்த ஜென்மத்துல எப்படி இருக்கோம்னு நம்மள ஒரு ஆளை மாத்திரம் இல்லை, உலகத்துல இருக்கிற அத்தனை உயிர்வாழிகளும் அவருக்கு தெரியும். அது மாதிரி இருக்கிற சமயத்துல அவருக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம், நம்மளை படிச்சு கிருஷ்ணரை பற்றி தெரிஞ்ச வாழ்க்கை தான் அதை பத்தி புரிஞ்சுக்க முடியும். அதனால கிருஷ்ணரை பற்றி அது பாதி பேருக்கு இதெல்லாம் தெரியறது இல்லை. எஸ் 7.13 படிக்கும். எஸ் மாதாஜி. त्रिभिर् गुणमयैर् भावैर् येभिः सर्वम् इदं जगत् मोहितं नाभिजानाति माम् येभ्यः परम् अव्ययम्. கிருஷ்ணரை பற்றி சிலருக்கு ஏன் தெரியவில்லை, இதுக்கு ஆன்சர் தான் அந்த ஸ்லோகம். அதை யாராவது படிச்சிருந்தேன்னா சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் தெரியவில்லை, இதெல்லாம் ரீசன் சொல்லுங்க. சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம், இந்த 3 குணத்திலையும் எல்லாரும் மயங்கி இருக்கிறதுனால யாரெல்லாம் மயங்கி இருக்காளோ அவளுக்கு கிருஷ்ணரை பற்றி தெரியவில்லை. ஓகே, சத்துவம் ரஜஸ் தமஸ் எனும் 3 வகை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட
அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. அதனால நிறைய பேருக்கு என்ன தெரியுது. முழு உலகமும் இயற்கையின் முக்குணங்களில் ஆழமாக கவரப்பட்டுள்ளது. 3 குணங்களில் மயங்கியவர்கள் கிருஷ்ணர் ஜடையருக்கு 3 குணங்களில் கவரப்பட்டுள்ளது. 3 குணங்களில் மயங்கியவர்கள் கிருஷ்ணர் ஜடையருக்கு அப்பாற்பட்டவர்கிறத அவளால புரிஞ்சுக்க முடியாது. ஓகேயா? மாயாவின் பிடிவிலிருந்து ஒருவன் எப்படி வெல்ல முடியும்? மாயாவின் பிடியிலிருந்து வரணும்னா என்ன, எப்படி வர முடியும்? அது சாண்டிங் பண்ணணும். சாண்டிங் மூலமா வரலாம். அதுல இருந்து வரலாம். ஓகே. பகவானுக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை சரணடையணும். கிருஷ்ணரே நம்மள்ட்ட கொடுக்கணும். சரணடையணும். சரணடைந்தாதான் அவரை எளிதில் பண்ண முடியும். ஜடையர்க்கு முக்குணங்களான தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கிடக்கலாம். அதனால அந்த மாயிலிருந்து வெளிப்படணும், வெளியில வரணும் அப்படின்னாக்க முதல்ல நம்ம கிருஷ்ணத்தை சரணடையணும். சரணடையணும்னா என்ன பண்ணணும்? நீங்க ஜெய்ஸ்ரீ மாதாஜி சொன்ன மாதிரி சாண்டிங் பண்ணணும். ஓகே. எஸ் மா 7.14 படிங்க. எஸ் மாதாஜி. दैवी दैवी हेषा गुणमयी मम माया दुरत्यय मां एव ये प्रपद्यन्ते மாயாம் ஏதாம் தரந்தி தே. ஜடையர்க்கின் முக்குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கிடக்கலாம். இந்த பக்கத்துல இருக்கிற பிக்சர்ல ஒரு தூய பக்தன் அவன் முழுகின்னு இருக்கான். அவனை முழுகரிச்சே அவன் முழுகிறதுக்கு கிருஷ்ணர் விட்டுருவாரு அவனுடைய பக்தரை. அங்கிருந்து கருட வாகனத்துல ஏறி அவனை காப்பாத்துறார். எதுக்காக காப்பாத்துறார்? அவர் சின்ன முழுக்க முழுமையா சரணடைஞ்ச. அதனால நம்ம முழுமையா சரணடைஞ்சுட்டோம்னாக்க நமக்கு எந்தவித ஆபத்தும் வராமல் நம்மளை காப்பாற்றுவார். நமக்கு இது வேணும் அதை வேணும் நம்ம போய் கேட்கவே வேண்டாம். அவரே பார்த்துப்பா. அவருக்கு தெரியும் நமக்கு என்னென்ன கொடுக்கணும், எப்படி இப்படி பண்ணணும் எல்லாம் தெரியும். அதனால அவர்கிட்ட சரண்டர் ஆகிறது தான் இம்பார்ட்டன்ட் நமக்கு முக்கியமா. ஓகே. 7.15 படிங்க. எஸ் மாதாஜி. நமாம் துஷ்கிருதினோ மூடாஹ பிரபத்யந்தே நராதமாஹ மாயயா பக்ருத ஞான ஆசுரம் பாவம் ஆஸ்ரிதாஹ. இதுக்கும் வேர்டு பை வேர்டு இந்த ஸ்லோகத்துக்கு மீனிங் சொல்லிடுறேன். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இந்த சாப்டர்ல வெரி இம்பார்ட்டன்ட் இது. நான் அப்படின்னா இல்லை, மாம் எனக்கு, துஷ்கிருதன துஷ்கிருதன துஷ்டர்கள், மூடா முட்டல்கள். துஷ்கிருதனோ மூடா அப்படின்னா துஷ்டர்கள், முட்டாள்கள். பிரபத்தியந்தே சரணடைதல், சரணடைதல், நராதமா நர ஆத்தமா மனிதனின் கீழோன், மாயையா மாயையால், அபகரிக்கப்பட்ட, ஞான எவரது அறிவு, ஆசுரம் அசுர பாவம். ஆசுரம்னா அசுர பாவம் தன்மை, ஆஸ்ரிதா கொண்டவர். சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரின் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மை ஏற்றவர்களான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவது இல்லை. யாரெல்லாம் ஒருத்தர்? அறிவற்ற மூடர்கள், கடைநிலையோர், மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள், அசுரரின் நாத்திகத்தன்மை ஏற்றவர்களான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. இது இந்த ஸ்லோகத்துல துஷ்கிருதோன மூடாவை பத்தி சொல்லியிருக்கு. புருஷோத்தமனான பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் சரணடைவதன் மூலம் ஜடையர்க்கியின் கடும் விதிகளை எளிமையாக வெல்ல முடியும் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. சரணடைகிறது இம்பார்ட்டன்ட். சரண்டர், முதல்ல நம்ம சரண்டர் ஆயிடணும். சரண்டர் ஆயிட்டாக்க எல்லாமே எல்லாம் கிடைச்சிடும். அவரை பார்த்து அப்புறம். ஸோ ஒவ்வொரு துஷ்கிருதனுக்கும் உதாரணங்களை கொடு. அந்த துஷ்கிருதனா துஷ்டர்கள், முட்டாள்கள். இந்த இடத்துல ஒரு மூடா, இது யாரு? இந்த கழுதை. இந்த கழுதைக்கு என்ன பண்ணுது? இத்தனை பெரிய மூட்டையை தூக்கி போட்டுன்னு போகிறது பாவம். அது தூக்கி போட்டுன்னு போனா என்ன? அது தூக்கி போட்டுன்னு போய் ஆயிடுச்சு. அந்த வண்டியை எடுத்துன்னு போகிறது. எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல இறங்கின உடனே அவன் என்ன பண்ண போகிறான்? அந்த ஓனர் ஒரு பிடி புல்லை தூக்கி கொடுக்க போகிறான். அந்த ஒரு பிடி புல்லுக்காக இந்த முட்டாள்தனமா இது பைத்தியம் மாட்டோம் இத்தனையும் தூக்கின்னு போகிறது, சுமந்துட்டு போகிறது, பழுதை பொதி சுமத்துன்னு போயிருந்துருக்கு. அது முட்டாள். அதை ஓகே.
இதுக்கு தெரியாது இந்த மாதிரி எடுத்துன்னு போனா நமக்கு ஒரு புடி தானே கிடைக்குது, இதுக்கு இப்படி பண்றோம் அப்படின்னு. துஷ்கிருதோன துஷ்டர் ஆசுரம் பாவம், இதுக்கு இந்த இது இருக்கு. அப்புறம் இது நராதமா, நராதம்னா கீழிலே பண்றது. இதுவும் கதை இருக்கு இதுக்கெல்லாம். ஓகே, 7.16 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. चतुर्विधा भजन्ते मां जनाः सुकृतिनोऽर्जुन आर्तो जिज्ञासुर् अर्थार्थी ज्ञानी च भरतर्षभ. சற்றும் பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகிறார்கள். யாரு 4 பேர் அவருக்கு தொண்டு புரிவார்? துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தெரிபவர் என்று 4 தினசு இருக்கு அவர்கிட்ட. துஷ்டர்களுக்கு எதிர்மாறாக நல்லோர் இந்த ஸ்லோகத்திலேயே வருது பாருங்க. சுக்ரிதோனோ அர்ஜுனான்னு வருது. சுக்ரிதோனோ என்று அறியப்படுகிறார்கள். கடவுளுக்கு பக்தி செய்பவர்கள் இவர்களில் 4 வகையினர். பல்வேறு சூழ்நிலையின் காரணத்தினால் கடவுளுக்கு தொண்டாற்ற வருகிறார்கள். பக்தி தொண்டின் மூலம் சில விருப்பங்களை பூர்த்தி செய்ய விரும்புகிறார்கள். இவர்கள் தூய பக்தர்கள் அல்ல. தூய பக்தரின் தொண்டு ஜட லாபத்திற்கான எந்த ஆசைகளும் இல்லாதது. தொண்டு புரிபவர் 4 பேர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர். 4 பேரும் தான். துன்பத்தில் இருப்பவர்கள் என்ன? எக்ஸாம்பிள் யாரு? கஜேந்திர மோட்சம், அந்த கதை தெரியும். அந்த கஜேந்திரன் வச்சு கொடுத்தோம். கேள்வி ஞானம் முடிவர், கேள்வி மேல கேள்வி. சவுனக ரிஷி போன்றோர் கேள்வி கேட்டு அந்த மாதிரி கற்றுப்பார். பொருள் தேடுவோர், துருவ மகாராஜா நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை, துருவ மகாராஜா கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவன் அவ அப்பாவுக்கு 2 உத்தம புத்திரர்களே அந்த கதை சொல்லி சொல்றேன் என்ன பண்ணுறேன்னு. அப்போ அந்த இவன் 2வது முதல் ஒய்ஃபோடைய புள்ள. அவனை 2வது ஒய்ஃப் வீட்டில் தான் அவன் அப்பா எப்போதுமே இருப்பார். அழகா இருப்போன்ட்டு அந்த வீட்டில் தான் இருப்பார். அவருக்கு ஒரு குழந்தை இருக்கு. அந்த 2வது பொண்டாட்டிக்கு அந்த குழந்தையோட போய் அவர் எப்போதும் கொஞ்சிட்டு இருப்பார். இவனுக்கு அவன் அப்பா பார்க்கணுன்றதுக்காக ஒரு நாளைக்கு போகிறான். அதனால போகிற சமயத்தில் அங்கே அப்பா பார்க்கும்போது அவன் சித்தியானவன் நீ இங்கே வந்த, நீ அடுத்த ஜென்மத்தில் என் வயசில் நீ குழந்தையா பிறந்தா இங்கே உட்காந்து உங்கள் அப்பா மடியில் நீ உட்காந்துக்கணும், அது வரைக்கும் நீ உட்கார முடியாது போ அப்படின்னு அடிச்சு ஓட்டிட்டான். அவனுக்கு அழுக பொத்துட்டு வருது. வீட்டுக்கு வந்தவொடனே அவனும் நம்ம சித்தியோட புள்ள தானே, அவன் உட்காந்துக்கலாம், நான் உட்கார முடியலையே என்னால அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தவொடனே அவன் அம்மா இந்த மாதிரி எனக்கு சொல்லிட்டாலே எங்கள் அப்பா மடியில் உட்கார முடியலையே, இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்காதா, நான் என்னத்தை வேண்டிக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னு அவன் அம்மா கிட்ட. அவள் அம்மா கிருஷ்ணரை பற்றி அவருக்கு நல்லா தெரியும். அவள் என்ன சொல்கிறா, இந்த மாதிரி நீ பகவானை வேண்டிக்கு, ஓம் நமோ பகவதே வாசுதேவா, கிருஷ்ணர் உன்னை எப்படி இருந்தாலும் உன்னை காப்பாற்றுவார். நீ அவரை நினச்சி நீ விரதம் எது பண்ணேனாக்கா, தவம் பண்ணேன்னா உனக்கு கண்டிப்பாக பார்க்க முடியும். அதனால அவன் போட்டிருக்கிற மரபுரி ஆடைகளை எல்லாம் களைஞ்சி விட்டு அவனுக்கு ஒரு ஆர்டினரி ட்ரெஸ்ஸை போட்டு அவன் கிளம்பி போகிறான். துருவ மகாராஜ் போகிற வழியில் நாரதர் வர்றார். வந்துட்டு நீ இந்த மாதிரி எங்கேப்பா போகிற, நீ இந்த மாதிரி எனக்கு எங்கள் அப்பாவோடைய இது வேணும், எனக்கு எங்கள் அப்பா கிட்ட அஃபெக்ஷன் இல்லை, அப்பாவை பார்க்கவே முடியறதில்ல, அப்பாவோட நான் கொஞ்சம் குழாவ முடியலை, எனக்கு அப்பாவோட அன்பு வேணும், அதனால தான் நான் நான் போகிறேன் அப்படின்ட்டு போகிறான். அவன் போன உடனே அதுக்கு ஒரு சொல்கிறார், நீ என்ன பண்ணி காட்டில் போய் உட்காந்துட்டு நீ திரும்பி போனேன்னா உங்கள் அம்மா சந்தோஷப்படும். இல்லை எங்கள் அம்மா சந்தோஷப்பட மாட்டேன், எனக்கு என்ன வேணுமோ அதை போன்னு சொல்லிட்டு என்னை அனுப்பிச்சிருக்கா, நான் இது நிறைவேற்றாமல் நான் நினச்சது நடக்கிற வரைக்கும் நான் போக மாட்டேங்கிறான். அதனால உடனே அவன் காட்டில் போகிற சமயத்தில் அவர் ஓம் நம்ம யமுனை ஆற்றங்கரையில் போய் உட்காந்து மரத்தடியில் உட்காந்துட்டு நீ ஒரு மாதம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு சொல்லிட்டு, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய், ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு சொல்லிட்டு அதில் உட்காந்துக்கான். ஒரு மாதம் முதல்ல ஒரு வாரத்துக்கும் பழங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டான், கடைசியதெல்லாம். அதுக்கு அடுத்த வாரம் வெறும் பழங்களை மட்டும் சாப்பிட்டான். அதுக்கு அப்புறமா கொஞ்ச நாளைக்கு வெறும் தண்ணியை மட்டும் குடித்தான். அதுக்கப்புறமா தண்ணியும் குடிக்காமல் உட்கார ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் தான் எல்லா உலகத்துலேருந்தும் எல்லாரும் தேவர்கள் எல்லாருமே போய் பகவான்கிட்ட போய் இது மாதிரி ஒரு பையன் இப்படி இருக்கான், தவம் இருக்கான், அவனை நீ போய் நேராக போய் பார்க்கணும் அப்படின்னு நேரம் சொல்லி அங்கேருந்து மேலேருந்து இறங்கி அவர் அவனுக்கு முன்னாடி நிற்கிறார். கண்ணை திறப்பா, கண்ணை முடின்னு நிற்கிறிய, கண்ணை தர அப்படின்னு. கண்ணை திறக்க மாட்டேன், நானே உங்கள்கிட்ட எனக்கு நான் நினைச்சது எனக்கு நடக்கிற வரைக்கும் உங்களுடைய ஆசீர்வாதம் இதுவோடு தான் நான் அது உடனே அவர் கையில் அவர் கையில் என்ன சக்கரை இது இருக்கு, சங்கு என்ன சங்கு வச்சுருக்கார், பாஞ்சஜன்யம், அதால எடுத்து அவன் தலையை தொடுறார். அவனை தொட்ட உடனே அவனுக்கு இது கண்ணை திறந்து பார்த்தான். உடனே நீ இப்போ வீட்டுக்கு திரும்பி போ, உன்னை எல்லாரும் உன்னை வரவேற்பார்கள் அப்படின்னு சரி சொல்லிட்டு வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போன உடனே
எல்லாரும் அவனை வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அவன் சித்தியிலேருந்து அந்த வீட்டுக்கு வந்திருக்கு. அவனை வந்தோடனே அவன் நல்லா இதுன்ட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அவனை ராஜா சின்ன வயசுலயே அவன் ராஜாவாக்கி விட்டுட்டா. அவன் ராஜாவாக இருந்தான். அப்புறமா அவனை முடிஞ்சு நல்ல ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் அவன் வயசான காலத்தில் அவன் சாகர சமயத்தில் நீ துருவ நட்சத்திரமாக ஆவாயாக அப்படின்னு பகவான் சொல்லிவிட்டார். அதனால தான் இப்போவும் நார்த் போல் ஸ்டார் ஒன்று பார்த்தேன்னா தெரியும், ஒரு பிரைட் ஸ்டார் எப்போதுமே அது துருவ நட்சத்திரம். அது வந்து துருவன் அங்கே போய் அந்த அவன் தான் அங்கே இருந்திருக்கான், ஆட்சி பண்ணியிருக்கான். துருவ நட்சத்திரமாவாய் அப்படின்னு பகவான் சொல்கிறார். ஸோ இது எதுக்கு சொல்ல துருவ மகாராஜா பொருள் தேர்வு, அவனுக்கு பொருள் தேடுறதுக்காக அவன் வந்தான். இந்த மாதிரி நான் இப்படி ஏழ்மையில நாங்கள் மட்டும் உட்காந்துருக்கோம், எங்கள் அப்பாவோட இதையும் வேணும், எல்லாமே எனக்கு வேணும் அப்படிங்க வேணும் பொருள் தேடிட்டு தான் அவன் அந்த மாதிரி விரதம் இருந்தான். அதனால அவனை அதுக்கு எக்ஸாம்பிள் பொருள் தேடுவோருக்கு எக்ஸாம்பிள் அவனுக்கு கொடுத்துருக்கு. ஓகேயா? ஸோ இந்த கதையெல்லாம் தெரிஞ்சிருக்கிறோம். ஒன்று எப்போ டைம் கிடைக்குதோ படிச்சுக்கோங்க. கஜேந்திர மோட்சம், திரௌபதி வஸ்திராபரணம், சுக கோஸ்வாமி ஜனனம், அப்புறம் துருவ மகாராஜா, ராமர் ஹனுமான் கதை, இதெல்லாம் இதுக்கு சம்மந்தப்பட்டது. அப்புறம் இது பரீட்சித் மகாராஜா இது, அப்புறம் சூத பௌர்ணமி, நைமி சாராணிய முனிவர் வேள்விகள், முனிவருக்கு கேள்விகள், அப்படி இந்த கதையெல்லாம் எப்போ டைம் படிக்கிறதோ படிச்சுக்கோங்க. எஸ்மா 7.17 படிக்கிறோம். எஸ் மாதாஜி. தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏக பக்திர் விசிஷ்யதே பிரியோகி ஞானினோத்யர்த்தம் அகம் ச மம பிரியஹ. இது வந்து இந்த ஸ்லோகத்திலேருந்து கவனிச்சேன்னா யாரெல்லாம் மம பிரியக கிருஷ்ணர், மமன்னா யாரு, நான் எனக்கு தான் இது கிருஷ்ணருக்கு பிரியமானவர்கள் யார் அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பிக்கும். இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். தூய பக்தி தொண்டில் இருக்கணும், ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். அந்த மாதிரி இருக்கிறவன் எனக்கும் பிரியமானவன். துயரத்தில் உள்ளோர், கேள்வியுடையோர், வறுமையால் வாடுபவர், பரம ஞானத்தை தேடுபவர் என அனைவருமே ஜட விருப்பங்களின் எல்லா கலங்கங்களிலிருந்து விடுபட்டு தூய பக்தர்கள் ஆகலாம். எல்லா பௌதிக ஆசைகளிலிருந்து விடுபட்டு பூரண உண்மையை அறிந்தவர் தூய பக்தனாகிறான். ஞானத்தை தேடும் போது பௌதிக உடலிலிருந்து வேறுபட்டவன் என்பதை உணர்கிறான். தூய பக்தர்களின் உதவினால் தூய்மை அடைய முடியும். ஓகே, அப்பேற்பட்டவர் அவருக்கு கிருஷ்ணருக்கு பிரியமானவர். Yes, Mataji. Bahunam janmanamante jnanavan mam prabhadyate vasudevaha sarvam iti sa mahatma sudurlabhaha. பற்பல பிரிவுகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். ஓகே, பற்பல நிறைய பிறவி எடுத்துட்டு உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து பகவானுக்கு சரணடைகிறார். அதுதான் மகாத்மா. உயிர் வாழி வேத சடங்குகளையும் பக்தி தொண்டையும் செயலாற்றும் போது ஆன்மீக தன்னுணர்வில் இறுதி குறிக்கோள் பரமபுருஷ பகவானே எனும் தூய்மையான திவ்ய ஞானத்தை பற்பல பிரிவைகளை கடந்த பின் அடைய முடியும். முதல்ல அவனால் அடைய முடியாது, ஏன்னா அவன் வந்து ஃபுல்லும் கம்ப்ளீட்டாக பகவான்கிட்ட சரண் அடைகிறது இல்லை. அந்த மாதிரி ஃபுல்லாக சரண்டர் ஆடுற வரைக்கும் பற்பல பிரிவைகளை எடுத்து கடைசியில் பகவான்கிட்ட வந்து சரணடைஞ்சிடுறான். அவன் அந்த மாதிரி மகாத்மா தான் எனக்கு மிகவும் அரிதானவர்கள். ஜட ஆசைகளால் அறிவிழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கேற்ற வழிபாட்டின் முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகிறார்கள். எல்லாவித ஜடங்களிலிருந்து விடுபட்டவர்கள் பரமபுருஷனிடம் சரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார்கள். இவெல்லாம் என்ன பண்றா, ஜட ஆசைகளால் இந்த பௌதிக உலகத்துல இந்த ஆசை அந்த ஆசை வேணும், செல்வம் வேணும், எல்லாமே இங்கே வேணும், அது வேணும், வீடு வேணும், நிலம் வேணும், எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு கார் வேணும், அதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு அதில் அறிவு எழுந்துவள்லாம் அவள் என்ன பண்ணுறா, இந்த டெமிகாட்ஸ் எல்லாம் தேவர்கள் தேவதைகள் எல்லாம் வணங்க ஆரம்பிச்சிடுறான். வணஞ்சாச்சுன்னா என்ன ஆகும், அவளை எல்லாம் வணங்கினாக்க நமக்கு டெம்பரரியாக நமக்கு எல்லாமே கிடைக்கும். கிடைக்காதுன்னு கிடையாது, கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி கழிச்சிட்டு அதை பண்ணிட்டு
நம்ம இந்த ஜென்மத்தில் இப்போ இந்த பௌதிகத்தில் உலகத்தில் நம்ம சந்தோஷமாக தான் இருக்க முடியும். இருந்தாலும் ஏன் அந்த இருந்தாலும் ஏன் அப்படி இருக்குது, அதுக்கு என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இருந்தாலும் அவள்லாம் எங்கே போக முடியாது, கோலோக விருந்தாவன் போக முடியாது. ஏன்னா அவள் பண்ணின பாவ புண்ணியங்களுக்கு அனுபவிக்கிறதுக்கு மறுபடியும் அங்கே போய் புண்ணியங்களை அனுபவிச்சுட்டு மறுபடியும் திரும்பி மறுபிறவி எடுக்க வேண்டும், மறு ஜென்மம் உண்டு. அதனால இயற்கை ஏற்றபடி இதனால் டெமிகாட்ஸ் எல்லாம் வணங்கக்கூடாதுன்னு சொல்லலை. லக்ஷ்மி சரஸ்வதி எல்லாரையும் வணங்கலாம். ஆனால் இதெல்லாம் பௌதிக உலகத்துக்கு நமக்கு எல்லாத்துக்கும் இம்மிடியேட் ரெஸ்பான்ஸ் இது கிடைச்சிடும், நமக்கு பலன் கிடைக்கும். ஆனாலும் பலன் கிடைக்கும், ஆனால் அவர்கள்லாம் மறுபடியும் மறுபிறவி உண்டு அப்படிங்கிறது இதுலேருந்து புரிஞ்சுக்கிறது. எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். ஒருத்தன் தேவனை வழிபடணும் அப்படின்னாக்கா அவனை வழிபடுறதுக்கு வேணுங்கிற சக்தியெல்லாம் நான் தான் கொடுக்குறேன். கடவுள் அனைவரும் சுதந்திரம் கொடுத்துள்ளார். தேவர்களிடமிருந்து ஜட இன்பத்துக்கான வசதிகளை பெற்று அவற்றை அனுபவிக்க விரும்பினால் பகவான் செய்து கொடுக்கிறார். ஏன் மாயையில் விழ வைக்கிறார்? இத்தகைய வசதிகளை கொடுக்காவிட்டால் சுதந்திரம் என்பதற்கு அர்த்தம் இல்லை. அதனால்தான் எல்லாரையும் அந்த மாயையில விழ வைக்கிறார். ஓகேயா? இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவையாகும். நான் தான் கொடுக்குறேன் அவளுக்கெல்லாம். அந்த தேவர்கள்லாம் பண்ணுறதுக்கு வழிபட்டாக்க நன்மை பண்ணு அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் தான் சொல்லி கொடுக்குறேன். தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படுத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஓர் எல்லைக்கு உட்பட்டதும் ஆகும். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகத்துக்கு செல்வார்கள் ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகத்தை அடைகிறார்கள். ஸோ தேவர்களின் வழிபாட்டால் என்ன பலன்? தேவர்களை வழிபடுறது எதுக்கு? நிறைய ஆசைகள் இருக்குது நமக்கு, குறைந்த மதிவுடையவர்கள் வாழலாம். அது வழிபடுறதுனால வழிபாட்டால் என்ன பலன்? எல்லைக்குட்பட்டது, தற்காலிகமானது, டெம்பரரி தான். ஆனால் எல்லாம் கிடைக்கும். எல்லாமே நமக்கு இந்த உலகம் நம்ம இருக்கிறதே டெம்பரரி தான் இந்த உலகத்துல. அதுல எல்லாம் கிடைக்கிறதும் நமக்கு தற்காலிகமாக கிடைக்கும். தேவர்களுக்கு செல்வார்கள். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகிறார்கள். அவரது சிற்றறிவினால் அழிவற்றது மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கை பற்றி அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கெல்லாம் நான் பகவானுங்கிறது தெரியாது. நான் அருவமாக இருந்தேன் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்கா அவள்லாம். பரமபுருஷன் அனுமதியின்றி தேவர்கள் தங்களை பலனடைவது பரமபுருஷ பகவானின் ஏற்பாட்டில் நடப்பவே. ஓகே. தேவர்களை வழிபடுவோர் தேவலோகத்தை அடைகின்றார்கள். சூரிய தேவனை வழிபடுபவர்கள் சூரியனை அடைகிறார்கள். சந்திரனை வழிபடுபவர்கள் சந்திரலோகத்தை அடைகிறார்கள். இந்திரனை வழிபடுவோர் இந்திரலோகத்தை அடைகிறார்கள். தேவர்களை வழிபடுவோர் பௌதீக உலகின் பல்வேறு கிரகங்களை அடைகிறார்கள். ஆனால் பரமபுருஷ பக்தர்கள் புருஷோத்தமரின் உன்னத லோகத்தை அடைகிறார்கள். ஓகே. இந்த ஸ்லோகத்துக்கு 24வதுக்கு தேவர்களை வழிபடுவோர் சிற்றறிவோடு என்று கூறப்பட்டுள்ளது. இறைவனுக்கு உண்மையில் உருவம் கிடையாது என்று அருவவாதிகள் நினைக்கிறார்கள். அருவவாதிகள் வாதிக்கின்றனர். கிருஷ்ணரது உடல் ஜட இறக்கினால் ஆனது என்றும் ஆனால் லீலைகள் அவரது ரூபம் மற்றும் அனைத்தும் மாயை என்றும் பக்தியற்றவர்கள் எண்ணுகிறார்கள். இத்தகைய அருவவாதிகள் மாயாவதிகள் என்று அறியப்படுகிறார்கள். மாயாவதிகள்னா யாரு? அவரை உருவம் இல்லாதவான்னு சொல்லி அவருக்கு ரூபம் எல்லாம் லீலைகள் ரூபம் எல்லாம் அனைத்தும் மாயைன்னு சொல்றவெல்லாம் பக்தியற்றவர்கள். இத்தகைய அருவவாதிகள் மாயாவதிகள் என்று அறியப்படுகிறார்கள். இவர்கள் உண்மையை அறியாதவர்கள். ஓகே. சிற்றறிவுடையோருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் மறைக்கப்படுவதால் நான் பிறப்பற்றவர் அழிவற்றவர் என்பதை இவர்கள் அறிவது இல்லை. பக்தர்களை தவிர பக்தர்கள் அல்லாதவருக்கும் சாதாரண மனிதருக்கும் அவர் வெளிப்படுவது இல்லை. பரமபூரண உண்மையான பகவான் கிருஷ்ணருக்கு ரூபமும் தனித்தன்மையும் உண்டு என்பது இந்த ஸ்லோகத்தில் தெரிகிறது. அவருக்கு தனித்தன்மை இருக்கு. அதாவது பிறப்பற்றவன் அழிவற்றவன் சிற்றடி முற்றாளுக்கும் ஒருபோதும் அவர் தோன்றுவது இல்லை என்ற அதனால இப்ப கூட
நம்ம பக்தியோட நம்ம பகவத்கீதை படிக்கிறவாளுக்கு மட்டும்தான் நம்ம டீட்டெயில்டாக படிச்சுன்னு போயிட்டு இருக்கோம். இதை நம்பிக்கை இல்லாமல் உட்காந்துருக்காங்கன்னா அவள்கிட்ட போய் பேசி நம்மளுடைய எனர்ஜியை வேஸ்ட் அடிக்க வேண்டாம். ஏன்னா அவள் நம்பிக்கை இல்லைங்கிறவாளை என்ன பண்ண முடியும்? அவளை சாண்டிங் பண்ணணும் முதல்ல சொல்லி பார்க்கலாம். அவளுக்கு நம்பிக்கை வர வச்சு கொடுத்து பார்க்கலாம். அவள் அப்படிக்கும் நம்பிக்கை இல்லைனாக்கா அவள்கிட்ட அதுக்கு மேலே பேசி பிரயோஜனம் இல்லை. அதனால் அவள்லாம் சிற்றறிவுடையவர்கள் மொத்தமாக தெரிஞ்சுக்கிறோம் நமக்கு. அர்ஜுனா, முழு முதல் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. நான் எப்படி இருந்தேன் போன ஜென்மத்தில், இந்த இதில் இருக்கிறது என்னை பற்றி யாருக்குமே தெரியாது. நீங்கள்லாம் எப்படி இருந்தோம் அப்படின்னு உங்களையெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். அவர் பௌதிக களங்களிலிருந்து விடுபடாதவரே, இறந்த நிகழ் எதிர்காலத்தில் யாருக்கும் எவருக்கும் அறிய இயலாது. அவர் பௌதிக பந்தத்துல அவர் அந்த பௌதிக பந்தங்களிலிருந்து விடுபடாதவரே, இதெல்லாம் யாருக்குமே தெரிய போறது இல்லை. நமக்கெல்லாம் தெரியறதுக்கு சான்ஸே இல்லை. அதெல்லாம் நமக்கு இப்போ காத்தால எழுந்து என்ன பண்ணோம் அப்படிங்கிறதே நமக்கு ராத்திரி ஆச்சுன்னா மறந்து போயிடுறது. இந்த மாதிரி இருக்குது. போன ஜென்மத்தில் எப்படி இருந்தோம் இப்படியெல்லாம் சொல்ல முடியுமா? ஆனால் கிருஷ்ண பகவானுக்கு எல்லாரும் அர்ஜுனன் அந்த காலத்துலேருந்தே தெரியும். அவனை விவஸ்வான் காலத்துலேருந்தே அவருக்கு தெரியும். அவன் ஒவ்வொரு இடத்துலையும் அவன் எப்படி போயிட்டு வந்திருக்கான், போன ஜென்மத்தில் எப்படி இருந்தான், அதுக்கப்புறம் எப்படி இருந்தான், இப்போ மறுபடியும் அர்ஜுனன் இப்பவும் ஃப்ரெண்டாக கூடவே இருக்கான் அப்படின்னு எல்லாமே அவருக்கு தெரியும். ஓகே, மாயையின் இருமைகளிலிருந்து ஒருவர் எவ்வாறு விடுபட வேண்டும்? எப்படி விடுபடலாம்? மாயையிலேருந்து விடுபடணும்னாக்க கம்ப்ளீட் சரண்டர் ஆனோம். சரண்டர் ஆயிட்டு ஃபுல்லா சரண்டர் ஆயிட்டு சாண்டிங் பண்ணணும். ஓகே, எஸ் 28 படிங்க கமலாஜி. சரி, நீங்க படிங்க ஜெயஸ்ரீ மாதாஜி. 28 படிங்க. ஏஷாம் வந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் த்வேத்வந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ரதாக. முற்பிரிவிலும் இப்பிரிவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையில் இருந்து பூரணமாக விடுபட்டு உள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவார்கள். யாரு மன உறுதியோடு ஈடுபட முடியும்? நம்ம பண்ணின புண்ணியம், போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம், இந்த பிறவிலையும் என்ன புண்ணியங்கள் பண்றோமோ பாவ விளைவுகள் முழுமையா ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு இருக்கலாம். மயக்கத்தின் இருந்து பூர்ணமாக வெளிப்படுவார்கள். திவ்யமான நிலைக்கு ஏற்றம் பெற தகுதி வாய்ந்தவர்களை யாரெல்லாம் தகுதி வாய்ந்தவர் இந்த ஸ்லோகம் சொல்றது. பக்தி தொண்டினை ஏற்று படிப்படியாக பரமபுருஷனை பகவானை பற்றிய தூய ஞானத்தினை அடைய முடியும். தூய பக்தர்கள் தொடர்பினால் கிருஷ்ண உணர்வின் மூலம் சாத்தியமாகும். ஏனெனில் சிறந்த பக்தர்களின் சங்கத்தினால் மயக்கத்திலிருந்து விடுபட முடியும். எப்படி அது மாதிரி பக்தி தொண்டில் மன உறுதியோடு ஈடுபடணும்னா நமக்கு டிவோட்டிஸ் அசோசியேஷன் இருக்கணும். நம்மளுக்கு அதாவது அதை பற்றி பகவானை பற்றி பேசுறது, ஆன்மீகத்தில் ஸ்பிரிச்சுவல் லைனில் இருக்கிறவளுடைய குருக்கள் வச்சுக்கணும். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமும் அந்த மாதிரி ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கிறவர்களோட வச்சுருந்தாக்க நம்ம அந்த மயக்கத்திலிருந்து விடுபட முடியும். இப்பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவது யாகங்களை ஆழ்வனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றி உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷனை பகவானாகிய என்னை அறிய முடியும். என்னை எப்போதுமே அறிய முடியும். யாரால? அவரை பற்றி எப்போதுமே அந்த உணர்வுலையும் அந்த கிருஷ்ணா கான்சியஸ்லயே இருக்கிறவாளுக்கு கடைசி நிமிஷத்துல கூட அவளால இறங்க முடியும். பௌதீக தோற்றம் தேவர்கள். கிருஷ்ண உணர்வின் செயல்படுவோர் பரமபுருஷ பகவானை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் எனும் பாதையிலிருந்து ஒருபோதும் விலகுவது இல்லை. கிருஷ்ணர் பக்தனால் இறக்கும் தருவாயில் கூட கிருஷ்ணரை மறக்க முடியாது. இயல்பாகவே அவன் கோலோக பிருந்தாவனத்திற்கு உயர்வு பெறுகிறான். நீங்க கடைசி நிமிஷத்துல நம்மளால உட்காந்துட்டு மரண நேரத்துல கூட கிருஷ்ண பகவானை நினைக்க முடியல அப்படின்னா கூட நினைக்க முடியல அப்படின்னாக்க என்ன ஆகும்? நம்ம நினைக்க முடியலன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் கிருஷ்ண பகவானுக்கு தெரியும். அதனால அவர் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு, இப்போ பண்ண முடியல அப்படின்னு பார்த்துட்டு நம்மள கோலோக பிருந்தாவனுக்கு கூட்டின்னு போவார். ஓகேயா? ஸோ இந்த சாப்டர் சின்ன சாப்டர் தான், 30 ஸ்லோகம் தான். கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, பகவான் கிருஷ்ணரின் ஆற்றல் பற்றிய அறிவு, பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல், தேவ மற்றும் தேவி வழிபாடு, மாயையிலிருந்து பக்தி வரை. ஓகே,
ஸோ இதில் வந்து இன்னைக்கு வந்து பக்த குருவன் கதை சொல்லணும்னு நினச்சேன், நடுவுலையும் உங்களுக்கு சொல்லியாச்சு அது. அதனால இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு ஒரே ஒரு டைம் எல்லாரும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லுங்க. வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे ज्ञानविज्ञानयोगो नाम सप्तमो